கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இந்த பரிசுத்தமான ஓய்வு நாளிலே நம்மை 6 நாட்களும் பாதுகாத்து இந்த 7வது நாளிலே நாம் ஜீவனோடு இந்த இடத்திலே கடந்து வர நம் தேவன் செய்த மகாபரிய கிருபைக்காக அவருக்கு நன்றி பலிகளை ஏறெடுப்போம். விசேஷமாக இந்த நாளிலும் கூட தேவன் அருளிய ஈவு அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல நம்ம என்ன செஞ்சுருக்கோம், வந்திருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் அவர் நமக்கு கொடுக்கப்பட்ட ஈவு தான். ஏன்னா இந்த உலகத்தில் இந்த நேரம் நம்ம இங்கே இருக்கோம் அப்படின்னு சொன்னால் உண்மையிலே அவருடைய ஈவில் தான் என்ன செஞ்சுருக்கோம், நம்ம இருக்கோம். இன்றைக்கு ஒரு சின்ன காரியத்தை லூக்கா உள்ள 2வது அதிகாரம் 41வது வசனத்திலிருந்து 52 வசனத்தில் ஒரு சின்ன வெளிப்பாடு இருக்குது. அதை பற்றி நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் ஒரு நிமிஷம் என்ன செய்வோம், தலைகளை தாழ்த்தி நம்ம ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்திலும் கூட அப்பா, பாவிகளாக இருக்கிற எங்கள் மேல் கருணை காட்டி இந்த பரிசுத்தமான நேரத்தில் உங்கள் சமூகத்தில் நாங்கள் அமர்ந்திருக்க எங்களுக்கு இந்த சிராக்கியத்தை கொடுத்தீரை தகப்பனே. அதற்காக நன்றி அப்பா. கோடான கோடி நன்றிகளை நாங்கள் ஏறெடுக்கிறோம் சுவாமி. இந்த பரிசுத்தமான நேரத்தை நாங்கள் வீணாக்காதபடிக்கு உம்முடைய வேதத்தில் இருந்து ஒரு சில காரியங்களை நாங்கள் ஆராய்வதற்கு தேவ ஞானத்தை எங்களுக்கு தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை காண எங்கள் இருதய கண்களை நீர் திறந்திருளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த திருச்சபை விசுவாச பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உடைய கருத்தில் வைக்கிறோம். இந்த நாளிலே எங்களுக்கு நீர் என்ன பேச போகிறீரோ அதை பேசும்படியாக எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென். இன்றைக்கு நான் பேச போகிற தலைப்பு என்னென்னா, நாம் எதை தொலைத்தோம். இந்த காலகட்டத்தில் இந்த நாளில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், எதையோ ஒன்று நம்ம என்ன செஞ்சிட்டோம், தொலைச்சிட்டோம். அதை எதை தொலைச்சோம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். 41வது வசனம் யாராவது வேகமாக வாசிக்க முடிஞ்சால் நீங்கள் வாசித்தா நல்லாயிருக்கும். ஆமாம், அந்த நாளையில் ஒரு பழக்கம் இருந்துச்சு. எப்படின்னா, ஏசப்பா என்ன செஞ்சிட்டாங்க, வளர்ந்து வந்திருக்காங்க. வளர்ந்து இப்போ அவருக்கு எத்தனை வயசு அப்படின்னு சொன்னால் 12 வயசு அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பஸ்கா பண்டிகைக்கு என்ன பண்ணுவாங்களாம், அவங்க வருஷந்தோறும் அந்த பண்டிகைக்கு போகிற ஒரு பழக்கம் உண்டு. இப்போ நம்ம ஊர்லெலாம் எல்லாருக்குமே ஒரு வருஷந்தோறும் ஒரு பண்டிகை வச்சுருப்போம் இல்லையா. அப்படி பண்டிகை கொண்டாடுற மாதிரி அந்த பஸ்கா பண்டிகைக்கு வருஷந்தோறும் அவங்களுக்கு போக வேண்டிய ஒரு கட்டாயம், ஒரு சூழ்நிலை. அன்றைக்கு அந்த வருஷத்தில் என்ன செஞ்சாங்க, அவங்க அம்மா அப்பா அதில் நல்லா பாருங்கள், அவருடைய யார், இயேசு கிறிஸ்துவனுடைய தாய் தகப்பன்மார் அப்படின்னு போட்டிருக்கு. ஏசப்பாவுக்கு எத்தனை தகப்பன்? நமக்கு தெரிஞ்சு ஏசப்பாவுக்கு ஒரே தகப்பன் அப்படி தான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா. ஆனால் இங்கே என்ன போட்டிருக்கு அப்படின்னா, அவருடைய தாய், அவருக்கு ஒரே தாய் தான். ஆனால் தகப்பன்மார் அப்படிங்கும்போது அவருக்கு தகப்பன் யாரு தான், யோசேப்பு கிடையாது, பிதா தான் யாரு, அவருக்கு தகப்பன். அப்போ இங்கே உலக பிரகாரமாக அவர் கூட இருக்கிற தகப்பன் யாருன்னா எல்லாருமே அவருக்கு தகப்பன் தான். யோசேப்பு கூட பிறந்த அண்ணன் தம்பி அந்த நாளையில் அந்த கட்டத்தில் இருந்தவங்க குடும்பத்துக்காரங்க எல்லாருமே ஏசப்பாவுக்கு அப்பா தான். ஏன்னு கேட்டால் ஏசப்பாவுக்கு அப்பா யார், பிதா தவிர வேற யாரும் இல்லை, அம்மா மட்டும்தான் யாரு. ஏன்னா அந்த பெத்து எடுத்ததுனால அவங்க அம்மா அப்படின்னு சொல்லி அதனால தான் அங்கே போட்டிருக்கு அவருடைய தாய் தகப்பன்மார். அப்போ நிறைய தகப்பன் என்ன செஞ்சுருக்காங்க, அந்த பண்டிகைக்கு போயிருக்காங்க. அவங்க தாய் என்ன செஞ்சுருக்காங்க, இவரை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இப்படி கூட்டிகிட்டு போகும்போது ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காங்க, 42வது வசனத்தை படிங்க. தெரியாது இருந்தது. இப்போ ஏசப்பா கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அவங்க திரும்பி வரும்போது எங்கே இல்லை, ஏசப்பா அங்கே இல்லை. இந்த காரியத்தை சொல்லும்போது எனக்கு ஒரு சின்ன சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் நம்முடைய வாழ்க்கையில் அது எப்படி பிரயோஜனப்படுது அப்படிங்கிறது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுது, ஞாபகத்துக்கு வருது. இந்த பண்டிகைக்கு இவர் போய் இவரை தொலைச்சிட்டு வந்தது மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன சம்பவம் நான் சொல்கிறேன். ஒரு 4-5 வயசு இருக்கும். ஏன்னா ஸ்கூலுக்கெல்லாம் போக முன்னாடி சிறுவள்ளிபுத்தூர் அப்படின்னு சொல்லி ஊர், அந்த ஊர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன், மதுரை பக்கத்தில். அந்த ஊரில் நாங்கள் என்ன செஞ்சோம், குடியிருந்தோம். அப்போ இருக்கும்போது அப்போ எனக்கு சின்ன வயசு, 5 வயசுலாம் இருக்காது, ஏன்னா ரொம்ப சின்ன குழந்தை தான். அந்த ஊரில் நிறையா அந்த இந்து தெய்வங்கள் சாமி ஆடிக்கிட்டு இப்படி கூட்டமாக போய் தெப்ப குளத்தில் குளிச்சுட்டு அவங்க ஏதோ கோயில் உள்ள மடம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ஊரில், அந்த இடத்துல போய் என்ன செய்வாங்க, சாப்பிடுவாங்க.
அப்போ எனக்கு நல்லா இப்பவும் தெளிவாக ஞாபகம் இருக்குது. அந்த கூட்டத்துக்குள்ளே ஏன்னா ரோடு மேலே எங்கள் வீடு இருந்துச்சு. அப்போ எங்கள் அம்மாவுக்கு வந்து 7 பிள்ளைங்க. அப்படிங்கும்போது அந்த பிள்ளைங்களை நினைச்ச முடியாது சரியானபடி அது அந்த கூட்டத்துக்குள்ளே நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு நிற்கோ வேடிக்கை பார்க்கும் அப்படின்னு சொன்னால் 7 பிள்ளைகளையும் ஒரே இடத்துல நினைச்ச முடியாது, பராமரிக்க முடியாது. ஆனால் ஏசப்பா வந்து ஒரே மகன் தான். அவங்க கூட்டிகிட்டு போனது கையில் பிடிச்சிருந்தது ஏசப்பாவை மட்டும்தான். இந்த இடத்துல நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்த கூட்டம் திரளான கூட்டம் அவங்க வந்தாங்கல்ல சாமி ஆடிக்கிட்டு அப்படி வரும்போது ஏன்னா அந்த தெப்ப குளத்தில் போய் அவங்களுக்கு அங்கே என்னென்ன கிடைக்கும்னா சாப்பாடு கிடைக்கும். இது எனக்கு தெரியும், அங்கே வந்து சாப்பாடு போடுவாங்கன்னு. நான் என்ன பண்ணிட்டேன், போயிட்டேன். அந்த போன காட்சியை நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் ஜட்டி மட்டும்தான் போட்டிருந்தேன், ட்ரெஸ்ஸே போடலை. ஆனால் எவ்வளவு துணிகரம் இருந்திருந்தால் அந்த வயசில் நான் என்ன பண்ணிவிட்டேன், அந்த கூட்டத்துக்குள்ளே போயிட்டேன். போய் அங்கே போய் என்ன செய்கிறேன், அவங்களோட சேர்ந்து தெப்ப குளத்தில் குளிக்கேன், சாப்பிட்றேன், எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே பிள்ளைய காணும்னு எல்லாரும் என்ன பண்ணியிருக்காங்க, தேடி மோதி அழுதுருக்காங்க. அப்போ எங்கள் அப்பா இல்லை, எங்கள் அம்மா மட்டும், எங்கள் தாத்தா அங்கே ஒரு கடை வச்சுருந்தாங்க. அதனால் அங்கே குடும்பமாக நாங்கள் அங்கே போயிருக்கோம். நான் ஜாலியாக இவங்க கூட சேர்ந்து குளிக்கிறது, தெப்ப குளத்தில் நல்லா சாப்பிட்றது, இவங்க கூட ஆடிக்கிட்டு இருக்கேன். அப்போ அந்த 2 மணி நேரத்தில் இவங்க என்ன கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு ஒரு கதறிப்பாங்க. 7 பிள்ளைங்க இருந்தாலும் அதுக்காக ஒரு பிள்ளைய விட முடியுமா, விட்டுருக்க முடியாது. அப்போ ரொம்ப கதறிட்டு எப்படியோ கண்டுபிடிச்சி வந்துட்டாங்க. ஏன்னா பெத்த தாய்க்கு தெரியும் பிள்ளையோட குணம், இவ எங்கே போயிருப்பா அப்படின்னு. அப்போ இப்போ போனது என்னது தான், நம்ம ரோட்டில் கிராஸ் ஆகி போனது இந்த கூட்டம். அந்த கூட்டத்துக்குள்ளே நம்ம கண்டுபிடிக்கலான்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆளாக வந்து என்னை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இந்த சம்பவம் எனக்கு இப்போ ஞாபகத்துக்கு வருது. அப்போ எவ்வளோ ஒரு பரிதவிப்பு, இந்த உலக பிரகாரமாக ஒரு பிள்ளைய தொலைச்சதுல எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு வரை எங்கள் அம்மா சொல்லுவாங்க, இவ தெப்ப குளத்துக்குள்ள காணாமல் போனவ தானே, இவ ஓடிடுவா, எங்கேயாவது கூட்டத்துக்குள்ளே இவளை கரெக்டாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் ஏசப்பாவை, ஆனால் நம்ம வேற, கடவுள் வேற இல்லையா. இவரை கூட்டிக்கிட்டு பஸ்கா பண்டிகைக்கு தாய் தகப்பன் வழக்கத்தோறும் போகிற ஒரு பண்டிகை அது. அங்கே போயிருக்காங்க. அங்கே போய் என்ன பண்ணியிருக்காங்க, பண்டிகை எல்லாம் கொண்டாடியாச்சு. கொண்டாடிட்டு திரும்ப வரும்போது இவங்க தேடி இருக்கணும்ல, இவங்க 2 பேரும் திரும்பி வராங்க. அப்போ ஏசப்பா நம்ம கையில் இருக்காரா இல்லையா, தன்னுடைய மகன் கையில் இருக்காரா இல்லையான்னு இவங்க பார்த்துருக்கணும். இவங்க என்ன பண்ணலை, கவனிக்கலை. இவங்க என்ன நினச்சிட்டாங்க, அந்த 44வது வசனம் வாசிங்கம்மா. இந்த இடத்துல என்ன நம்ம பார்க்கோம் அப்படின்னா, நாமளும் என்ன செய்யணும் தெரியுமா, நிறைய காரியத்தில் அவங்க நினச்சிருக்காங்க எப்படின்னா, தன் மகன் கையில் இல்லை, உடனே தேடி இருக்கணும். அவ்வளோ பெரிய கூட்டம், ஒரு பண்டிகை நடக்கிற இடம். இவங்க எவ்வளவு சாதாரணமாக நினச்சிருக்காங்க அப்படின்னா, சொந்தக்காரங்க கையில் ஏதாவது இருப்பாங்க, அங்கே இருப்பான், அங்கே வருவான்னு சொல்லி இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நிர்விசாரணை. இந்த நிர்விசாரணையில் என்ன குறிக்குது அப்படின்னு சொன்னால், நம்முடைய வாழ்க்கையிலையும் நிறைய நேரத்தில் நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, ஆண்டவர் நம்ம கூடவே இருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு நம்ம என்ன செஞ்சிடறோம். இப்போ ஒரு நாள் எழும்புறோம், ஒரு நேரம் ஜெபம் பண்ணலை அப்படின்னு சொன்னால், சரி நம்ம நேற்று நைட்டு பண்ணோம்ல, நாளைக்கு பண்ணிக்கிடலாம், ஏன்னா ஆண்டவர் நம்ம கூட தானே இருக்காரு, நம்ம ஆண்டவருடைய பிள்ளை தானே, இப்படி சொல்லி நம்ம என்ன செய்கிறோம், நிறைய காரியத்தில் ஒரு அசால்ட்டு, ஒரு நிர்விசாரணை. கடவுள் நம்ம கூடவே இருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இல்லை, ஏன்னா அந்த இடத்துல அந்த தாய்க்கு வந்து நிர்விசாரணை இல்லைன்னா அவங்க அந்த இடத்துல இருந்தே திரும்பி போயிருக்கலாம். அவங்க பார்த்துட்டாங்க பிள்ளை கையில் இல்லை, சரி ஏதோ கூட்டத்தில் வந்துகிட்டு இருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, போகிறாங்க. அப்போ இந்த கட்டத்தில் அவங்க வந்து கொஞ்சம் கவனமாக நேர்த்தியாக அவங்க யோசிச்சிருப்பாங்க அப்படின்னு சொன்னாக்கி அந்த இடத்துல அவங்க ரிட்டர்ன் போயிருக்கலாம், போகலை. இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் அநேக காரியத்தில் நம்ம உடனே திரும்பாமல் கொஞ்ச நேரம் விட்டு, கொஞ்சம் நாட்கள் விட்டு நம்ம என்ன பண்ணிடுறோம், தொலைச்சிடுறோம். அதை ஏசப்பாவை கடவுள் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற இந்த பிடிமானத்தை நம்ம என்ன செஞ்சிடறோம், தொலைச்சி ரொம்ப தூரம் நம்ம என்ன செஞ்சிடறோம், பிரயாணப்பட்டு வந்துடுறோம். வந்த பிறகுதான் என்ன செய்கிறோம், நம்ம திரும்பி பார்க்கும். அதே போல் 45வது வசனத்தை படிங்க. 46. கண்டார்கள். அப்போ இவங்க போகிறாங்க, தேடி பார்த்துட்டு இங்கே வந்து வீட்டில் வந்து எல்லாம் விசாரிக்காங்க, இல்லைன்னு. அப்போ மரியாதை என்ன பண்ணியிருப்பாங்க, உண்மையிலே அழுதுருப்பாங்க, அழாமல் போக முடியாது இல்லையா. அப்போ அவங்க ரொம்ப ஒரு வியாகுலத்தோடு ஆண்டவரை தேடி என்ன செய்கிறாங்க, ஓடுறாங்க. ஐயோ நம்ம விட்டுட்டோமே, கண்டுபிடிச்சிருவோமா அப்படின்னு சொல்லி கட்டாயமாக என்ன செஞ்சுருப்பாங்க, அழுது அந்த வியாகுலத்தோடு போகும்போது அங்கே கண்டுபிடிச்சிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு கூட்டத்தில் நிறைய பெரியவர்கள் மத்தியில் என்ன செய்கிறாரு, இவர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது இவர் என்ன பேசியிருப்பார் அப்படின்னு சொன்னாக்கி, அப்போ இந்த தாய் வந்து என்ன செய்கிறா, போன உடனே அந்த மகனை பார்த்து கேட்காங்க. அவர் அந்த 47வது வசனம், அவர் பேச கேட்ட யாவரும் அவருடைய புத்தியையும் அவர் சொன்ன மாறுத்திறங்களை குறித்து பிரமித்தார்கள். அப்போ ஏசப்பா வந்து அந்த இடத்துல வந்து என்னமோ ஒரு நிறைய விஷயம் பேசியிருக்காரு. அது விஷயம் யாருக்கு தெரியாது, மரியாளுக்கு தெரியாது.
ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்க, ரொம்ப பிரமிப்பாக இருக்காங்க. அப்போ என்ன அப்படின்னா, இந்த மரியாள் வளர்த்த வளர்ப்பு என்னென்னா, அந்த பிள்ளை எப்படி வளர்த்தாங்கன்னு கொடுக்கப்பட்டிருக்குன்னா, தேவ ஞானத்திலையும் தேவ அறிவுலையும் தேவ வளர்த்திலையும் ரொம்ப அந்த 12 வருஷத்துக்குள்ளே அவங்க வந்து ரொம்ப என்ன செஞ்சுருக்காங்க, ரொம்ப தெளிவாக வளர்த்துருக்காங்க. அப்போ அந்த வளர்த்ததுனால தான் அந்த இடத்துல இருந்து அந்த மகனால் என்ன செய்ய முடியுது, பேச முடியுது. அப்படிங்கிறத அந்த கூட்டத்தில் இருக்கிற தகப்பன்மார் அப்படின்னு போட்டிருந்தது இல்லையா, அந்த தகப்பன்மார் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, ரொம்ப பிரமிப்பாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மரியாள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அந்த இடத்துல போய் தன் மகனை கூப்பிடணும். இப்போ கூப்பிடும்போது போன உடனே இப்போ ஒரு கூட்டம் இருக்குது, அந்த கூட்டத்தில் வந்து ஒரு சின்ன குழந்தை பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ போன உடனே ஓடி போய் அந்த பிள்ளை என்ன செய்வோம், அடித்து உடனே என்ன செய்வோம், இழுத்துருவோம். அப்படி தானே, நீ யாருக்கிட்ட கேட்டு வந்தா, நீ எப்படி இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அடித்து தானே கூப்பிடுவோம். உடனே போன வேகத்தில் யார் இருக்கான்னு பார்க்க மாட்டோம், பக்கத்தில் இவர் எந்த இடத்துல இருக்காருன்னு பார்க்க மாட்டோம். உடனே சடன்னு 5-6 அடி அடித்து என்ன செஞ்சுருவோம், அந்த பிள்ளையை நம்ம தூக்கிடுவோம். அப்போ ஆனால் இந்த மரியாள் என்ன செஞ்சுருக்கான்னு பாருங்கள், எவ்வளவு ஞானமாக அந்த இடத்துல நடந்திருக்காங்க. தாய் தகப்பன்மாரும் அவரை கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். அப்பொழுது அவருடைய தாயார் அவரை நோக்கி, மகனே ஏன் எங்களுக்கு இப்படி செய்தாய் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இந்த இடத்துல வருது. எப்படின்னா, போன உடனே என்ன செய்யலை, அவங்க ஓடி போய் அந்த பையனை அடித்து மண்டையில் 4 கொட்டு கொட்டி அவங்க கூப்பிடலை. அவங்க தெளிவாக நின்று கேட்காங்க. அங்கே அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க எப்படி பிரமிச்சு பார்த்தாங்களோ அதே போல் இவங்களுக்கும் ஒரு பிரமிப்பு வருது. ஏன்னா நம்ம பிள்ளையா அந்த இடத்துல இருந்து இப்படி பேசுது, இது எப்படி அப்படின்னு சொல்லி இவங்களுக்கும் ஒரு ஆச்சரியம் வருது. ஆச்சரியம் வந்து அப்படி கிட்ட போய் நின்றுட்டு அன்பாட்டு கேட்காங்க, என் மகனே நீ எனக்கு இப்படி செய்தா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. ஆனால் நம்ம வாழ்க்கையில் நம்ம அதே சம்பவம் நமக்கு நடந்துச்சுன்னா, நம்ம பிள்ளையோ அப்படி நம்ம விட்டுட்டு வந்துட்டோம் சப்போஸ் ஒரு இடத்துலன்னு சொன்னால், அந்த பிள்ளைய பார்த்தோம்னா அந்த இடத்துல நம்ம அப்படி கேட்போமா, நம்ம அவ்வளோ பொறுமையாக நடந்துக்கிடுவோமா அப்படின்னு சொன்னால் இது ஒரு கேள்விக்குறி. சரியா, அப்படி பொறுமையாக நடந்துக்கிடுவோம் அப்படின்னு சொன்னால் உண்மையிலே இது வந்து என்னது தான், அந்த இடத்துல தெய்வீக சிந்தனை நமக்கும் இருக்குது, நம்ம பிள்ளைக்கும் இருக்குதுன்னு அர்த்தம். ஆனால் நமக்கு அந்த தெய்வீக சிந்தனை இல்லாததுனால தான் நம்ம என்ன செய்வோம், இப்போ டக்குன்னு பிடிச்சி அந்த முடிவை சட்டனாக அந்த இடத்துலேயே நம்ம எடுப்போம். ஆனால் அப்படி எடுக்கக்கூடாதுங்கிறதுக்கு இது வந்து என்னது, ஒரு மரியாள் மூலமாக நமக்கு ஒரு உதாரணம். இதோ உன் தகப்பனும் நானும் விசாரத்தோடே உன்னை தேடினோமே என்றார்கள். யார் சொல்கிறான்னா, மரியாள் என்ன சொல்கிறாங்க, நானும் உங்கள் அப்பாவும் எவ்வளவு விசாரத்தோட, எவ்வளவு கஷ்டத்தோட, கண்ணீரோட எவ்வளவு அழுதுகிட்டு வந்தோம் தெரியுமா, நாங்கள் அது எவ்வளவு என்னெல்லாம் கஷ்டப்பட்டோம் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. போகும்போது இவங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சு இல்லை, காணும் ஆளை, அப்படி அந்த நேரமே இவங்க திரும்பி இருக்கலாம்ல. இவங்களுக்கு வர்ற விசாரம் எப்படின்னா, போய் எல்க சேர வேண்டிய இடத்துல சேர்ந்ததுக்கு பிறகுதான் என்ன செஞ்சாங்க, அப்போ அந்த நிர்விசாரணை அந்த இடத்துல வந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லையே. காணோம் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல எடுக்கிற முடிவு தான் சரியான ஒரு முடிவு. அந்த இடத்துல அவங்க தேடி போயிருக்கணும். அப்போ இவங்க போய் நான் வந்து ஐயோ நான் எவ்வளவு அழுதேன்னு தெரியுமா தம்பி, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன், நீ இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு கேட்கும்போது அந்த இடத்துல ஏசப்பா என்ன நினைச்சாரான் தெரியுமா? ஆமாம், அது கொடுக்கப்பட்டிருக்கு வேதாகமத்தில் விளக்க உரையில். அதே கேள்வி தான் நான் சொன்னேன்ல, நீங்கள் வந்து அந்த இடத்துல ஞாபகம் வந்த இடத்துல திரும்பி வந்திருந்தா நான் உடனே கிடச்சிருப்பேன். ஆனால் நீங்கள் போய் உங்கள் காரியங்கள் எல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் போய் சேர வேண்டிய இடத்துல போய் சேர்ந்துட்டு அப்புறமா தான் என்ன செஞ்சீங்க, என்னை தேடினீங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம வாழ்க்கையிலையும் நிறைய விஷயத்தில் ஆண்டவரை நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் விட்டுடுறோம். இன்னைக்கு செய்வோம், நாளைக்கு செய்வோம், தூங்கி எழுந்த உடனே நம்ம ஆண்டவரை என்ன செய்கிறது இல்லை, நம்ம தரிசிக்கிறது இல்லை. கொஞ்சம் லேட் ஆகட்டும், ஏன்னா 1 மணி நேரம் இந்த ஒரு வேலையும் செய்துட்டு நம்ம என்ன செய்வோம். இப்படி நிறைய இடத்துல நம்ம என்ன செஞ்சிடறோம், ஆண்டவரை விட்டுடுறோம். ஆனால் ஆண்டவர் என்ன நினைக்காரோம் அப்படின்னா, உன்னுடைய காரியம், உன்னுடைய தேவை எல்லாத்தையும் முடிச்சுட்டு தானே நீ கடைசியாக வரா, நீ முதலாவது எனக்கு என்ன செய்யலை, நீ அந்த இடத்த கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்ம மேலே என்ன செய்கிறாராம், ரொம்ப வருத்தப்படுறாராம். ஆனால் இந்த வருத்தம் அவர் நம்ம மேலே படுறாரு அப்படிங்கிறதே நமக்கு என்ன செய்யலை, தெரியல. நம்ம நினச்சிக்கிட்டோம் நம்ம ஆண்டவர் வந்து நம்ம கூடவே இருக்காருன்னு. அப்போ இது வந்து ஒரு தப்பான கணக்கு. நாமளே நமக்கு எடுத்த முடிவு என்னன்னா, ஆண்டவர் நம்ம கூட இருக்காரு. அப்படி கிடையவே கிடையாது. ஆண்டவர் வந்து எப்போதும் நம்ம கூட இல்லைங்கிறத நம்ம உணரணும். எந்த இடத்துலலாம் நம்ம மிஸ் பண்ணுறோமோ அந்த இடத்துல அவர் எங்கே இருக்காரு, அவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஆனால் நம்ம கூட இல்லை அப்படிங்கிற ஒரு பயம் நமக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்ய மாட்டோம், ஒரு நாளுமே விட மாட்டோம். நம்ம ஏன் இவ்வளோ துணிகரமாக நம்ம இருக்கோம் அப்படின்னா, நமக்கு வந்து நினைப்பு என்னன்னா, எப்போதும் ஆண்டவர் நம்ம கூட இருக்காரு. அப்படி கிடையாது. ஆண்டவர் என்ன செய்யலை, எப்போதும் நம்ம கூட இல்லை. நம்ம எப்போ 24 மணி நேரமும் நம்ம அவரோட நினச்சி அவரோட உறவாடணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் அவர் நம்ம கூட இருப்பாரே தவிர, நம்ம நினைக்கிற டைமில் அவர் என்ன செய்யமானார், வரமாட்டார். அந்த 49வது வசனத்தில், அதற்கு அவர், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள், என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியது என்று அறியீர்களா.
அவர் தேவ ஞானத்தில் பேசுகிறாரு. ஏன்னா அவர் வந்து கடவுளுங்கிறதுனால என்ன சொல்கிறாரு, ஏன் என்னை தேடினீங்க, எதுக்காக என்னை தேடினீங்கன்னு அசால்ட்டா தாய் வந்து அலறிட்டு போய் கதறிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் எவ்வளவு தெளிவாக அசால்ட்டாக பேசுகிறாரு பாருங்க. ஏம்மா என்னை தேடினீங்க, நம்ம பிள்ளை இப்படி கேட்டால் நமக்கு எவ்வளோ ஒரு ஆத்திரம் வரும். எதுக்காக என்னை தேடினீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்காரு. அப்போ அந்த தாய்க்கு எவ்வளோ ஒரு வேதனை வந்திருக்கும் பாருங்க. அந்த தாய்க்கு என்ன செய்யலை, வேதனை வரல. ஆனால் நம்மளாக இருந்தால் என்ன செய்யும், ஐயோ நமக்கு இப்படி பேசிட்டானே, இப்படி கேட்டுட்டானே அப்படின்னு சொல்லி அதை ரொம்ப நினச்சி என்ன செய்வோம், ஃபீல் பண்ணுவோம். ஆனால் அந்த மரியாளுக்கு என்ன செய்யலை, அவர் கேட்ட உடனே அந்த வார்த்தையை நினச்சி அவங்க என்ன செய்யலை, அவங்க வருத்தப்படவே இல்லை. அவங்க கேட்ட உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தங்களுக்கு அவர் சொன்ன வார்த்தை அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. யார் உணர்ந்து கொள்ளலைன்னா, அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்களும் உணர்ந்து கொள்ளலை, யோசேப்பும் உணர்ந்து கொள்ளலை. ஆனால் இதை யார் உணர்ந்து கொண்டான்னா, மரியாள் மனசில் கற்குன்னு பட்டுச்சு. அவர் அந்த வார்த்தை சொன்ன உடனே, ஏம்மா என்னை தேடினீங்க, எதுக்காக அப்படின்னு கேட்ட உடனே மரியாளுக்கு வந்து இது எங்கேயோ இடிக்குதே அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன யோசனை வந்துட்டு. எப்படின்னா, 12 வயசு வரை வளர்த்த தாய்க்கு தெரிஞ்சிருக்கும் இந்த பிள்ளையோட அசைவு, இந்த பிள்ளையோட நடவடிக்கை எப்படி இருந்துச்சுன்னு யாருக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த தாய்க்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பெத்தது அவங்க தான், வளர்த்தது அவங்க தான். அப்போ இந்த வார்த்தை இந்த இடத்துல எதுக்கு வருது அப்படிங்கிறது என்ன செஞ்சுட்டு மரியாளுக்கு தெளிவாக தெரிஞ்சிட்டு 51வது வசனத்தில், பின்பு அவர் அவர்களுடனே கூட போய் நாசரேத்தில் சேர்ந்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். அவருடைய தாயார் இந்த சங்கதிகளை எல்லாம் தன் இருதயத்திலே வைத்திருந்தாள். இந்த வார்த்தை தான் நமக்கு இப்போ இந்த அதிகாரத்தில் என்ன அப்படின்னு சொன்னால், இவ்வளோ நேரம் நடந்த சம்பவத்தில் தன்னுடைய பிள்ளை என்ன செஞ்சிச்சு, 12 வயசு வரை நம்ம வளர்த்தோம், அதில் என்னெல்லாம் அவனுடைய ஆக்டிவ் இருந்திருக்கும் அந்த பையனோடது எல்லாமே யாருக்கு தான் தெரியும், மரியாளுக்கு தான் தெரியும். இப்போ இன்றைக்கு நடந்த நிகழ்வில், இந்த பண்டிகை காலகட்டத்தில், இந்த இடத்துல நடந்த சம்பவத்தில் தன் மகன் ஏன் இப்படி பண்ணுனா அப்படிங்கிறத இவங்க வந்து அன்னையிலேருந்து இவங்களுக்கு தூக்கம் வந்திருக்குமா, வந்திருக்காது. ஏன்னா இவ்வளோ நாள் இவங்க என்ன செஞ்சாங்க, கடவுள் வெளிப்படுத்தினாரு, நமக்கு ஒரு குமாரனை கொடுத்தாரு, நம்ம பெற்றெடுத்தோம், நம்ம வளர்த்தோம், நம்ம புருஷன் கூட சேர்ந்தே இவன் வேலை செய்கிறார் இந்த பையன், இப்படி இவங்க இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு தான் இவங்களுக்கு வெளிப்பாடு வருது. இனி நான் உனக்கு தந்த குமாரனை நீ எப்படி வளர்த்துருக்கான், இனிமே இவன் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து மரியாளுக்கு என்ன செஞ்சிட்டார் ஆண்டவர் அந்த பண்டிகையின் மூலமாக உணர்த்தப்பட்டுச்சு. அப்போ இந்த அம்மாவுக்கு அன்றைக்கி பார்த்ததில் அந்த மகன் கேட்ட கேள்வியிலேருந்து மனசில் ஒரு அதிர்ச்சி வந்துட்டு, ஏதோ ஒரு சிந்தனை வந்துட்டு, என்னடா இவன் இப்படியெல்லாம் பேசுகிறானே, இது எப்படி, இந்த ஞானம் எங்கிருந்து வந்தது, ஏன்னா இந்த ஞானம் எங்கேருந்து வந்தது, ஆண்டவர்கிட்டருந்து வந்தது, பிதாகிட்டேருந்து வந்ததுன்னு அந்த அம்மாவுக்கு நல்லா தெரியும். அப்போ இந்த அம்மா அன்னையிலேருந்து என்ன பண்ணுது, யோசிக்க ஆரம்பிச்சிட்டு. எத்தனை வயசில், 12 வயசில் தன் பிள்ளையை பெற்றெடுத்த ஒரு தாய்க்கு அவருடைய வழி மாறும்போது யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதே போல தான் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பெற்று எடுக்கிற பிள்ளைகளுக்கு சரியாக 12 வயசு வரும்போது நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நிறைய திருப்பங்கள் வரும். அதுவரை நம்ம கைக்குள்ளே என்ன செஞ்சுருக்கோம், அடங்கி இருக்கும். 12 வயசுனா குறைஞ்சது ஒரு எத்தனை வகுப்புனா 6வது 7வது படிக்கிற டைம் அந்த பிள்ளைங்க. அப்போ அதுவரை நம்ம சொல்ல அந்த பிள்ளைங்க என்ன செஞ்சுருக்கோம், கேட்டு அதுக்கு எதுவுமே தெரியாது, நம்ம என்ன சொல்கிறோமோ அதை கேட்டு கேட்டு வளரும். கடவுள் வந்து ஏன் இந்த வேதாகமத்தில் கரெக்டாக அந்த 12 வயசை நமக்கு குறிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னால், நம்ம பிள்ளைகள் திரும்புகிற வயசு 12 தான் ஃபஸ்ட்டு திருப்பம். 2வது திருப்பம் எப்போ வரும்னா 17 வயசில் வரும், அது வேறு மாற்றங்கள். ஆனால் நம்ம கையை விட்டு அது நம்ம சொல்லு கேளாமல் ஒரு சில விஷயங்களை நம்ம செய்து அப்படின்னு சொன்னால், அந்த பிள்ளையை நம்ம எந்த கண்டிஷனில் வளர்த்துருக்கோம் அப்படிங்கிறது எப்போ தெரியும்னா 12 வயசில் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நம்ம சரியானபடி வளர்த்துருந்தோம்னா அந்த 12 வயசு தாண்டும் போது நம்ம பிள்ளை என்ன செய்யும், நம்ம கண்ட்ரோலில் நிற்கும். இல்லை நம்ம சரியானபடி வளர்க்கலை அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள், நமக்கு தெரியும். அந்த 12 வயசு தாண்டும் போது நம்ம பிள்ளை நம்ம சொல்ல கேட்கலன்னா அந்த 12 வயசு வரை நம்ம அந்த பிள்ளைக்கு தேவையில்லாத செல்லம் கொடுத்துருப்போம், தேவையில்லாத கேட்கும் போதெல்லாம் வாங்கி கொடுத்து வளர்த்துருப்போம், அது ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் வளர்ந்துருக்கும். அதனால் அந்த 12 வயசில் அதுக்கு விவரம் வந்த உடனே அந்த தேவ ஞானம் ஏசப்பாவுக்கு எப்படி அருளப்பட்டதோ அதே போல் இந்த பூமியில் உருவாக்கின ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர் அந்த தேவ ஞானத்தை கொடுக்காரு. அந்த தேவ ஞானம் எந்த குடும்பத்தில் இருக்குது, கிறிஸ்தவ குடும்பத்தில் வளர்க்குற பிள்ளைகளுக்கு இருக்குதா, இல்லை உலக பிரகாரமாக வளர்கிற பிள்ளைகளுக்கு இருக்குதாங்கிற வித்தியாசத்தை நம்ம என்ன செஞ்சிடலாம், கண்டுபிடிச்சிடலாம். அப்போ அந்த 5ஆம் கிளாஸ் மாறி அந்த பிள்ளைங்க 6ஆம் வகுப்பு போகும்போது, அதனால தான் ஸ்கூல் கூட பாருங்கள், ஃபஸ்ட்டு துவக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, இப்படி பிரித்து வச்சுருக்காங்க. அந்த 5வது தாண்டி போகும்போது அந்த பையன் என்ன செய்கிறான், நம்ம பெரிய மனுஷன் ஆகிட்டோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு அவனுக்கு என்ன செய்யுது, வருது. அப்போ பண்ணக்கூட 5வது வரை அப்படியே டீச்சருக்கும் சாருக்கும் பயந்து நல்ல ஒழுக்கமாக வளரும் பிள்ளைங்க, ஒன்றும் தெரியாத பிள்ளைங்க மாதிரி வளரும். ஆனால் 6ஆம் கிளாஸ் போன உடனே என்ன செஞ்சிடும், அந்த பிள்ளைகளோட குணாதிசயத்தை காட்ட ஆரம்பிச்சிடும். நல்லா சேட்டை பண்ணுறது, எல்லா வேலையும் என்ன பண்ணிடுவாங்க, அந்த ஸ்கூலில் அந்த டீச்சர்மாருக்கு தெரியும், அந்த பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்கங்கிறது அந்த படித்து கொடுக்குற டீச்சருக்கு தெரியும். தாய் தகப்பனை விட அதிக
அதிகமாக யாருக்கு தான் தெரியும்னா டீச்சருக்கு தான் தெரியும். அப்போ இப்படியெல்லாம் அந்த பண்ணும்போது அந்த பிள்ளைகளுடைய நிலை மாறும்போது அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், மரியாள் எப்படி யோசிச்சா, மனசுக்குள்ளே தான் யோசிச்சாங்க, வெளியில் என்ன செய்யலை. டேய் நீ அன்னைக்கு என் சொல்லிக்கலாமா அங்கே இருந்துட்டா, பண்டிகையில் உன் இஷ்டத்துக்கு இருந்துட்டா, நான் இப்படியெல்லாம் நீ பண்ணக்கூடாது, நான் உன்னை இதுக்காக வளர்த்தேன் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்யலை, கேட்கல. தன் இருதயத்திலே நினைத்தார்கள், யோசிக்க ஆரம்பித்தார்கள், இனிமே நம்ம என்ன செய்யலாம். அப்போ இனிமே இவனுடைய வளர்ப்பு மாறும் கட்டாயமா, இவன் நம்ம கண்ட்ரோலில் என்ன செய்ய மாட்டான், இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி மரியாள் கட்டாயமாக அவங்க யோசித்து அதில் ஏதோ ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க இல்லையா, கட்டாயமாக ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க. அப்போ என்ன முடிவு அவங்க எடுத்திருக்கணும் அப்படின்னு சொன்னால், அதுக்கப்புறம் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிகமாய் விருத்தி அடைந்தார். இது முடிஞ்சு, இதோட இயேசுநாதருடைய அந்த சாப்டர் என்னது முடியுது. அப்போ இந்த இடத்துல ஒரு சில கருத்து இந்த பண்டிகையின் காலத்தில் ஏசப்பாவை பற்றி பார்த்ததில் நம்முடைய வாழ்க்கைக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம்னு ஒரு சில காரியத்தை நம்ம பார்த்தோம். இன்னும் ஒரு சில காரியத்தை பார்த்துட்டு என்ன செஞ்சிடறேன், நான் முடிச்சிடுறேன். அந்த தாய் எப்படி மனசில் இருதயத்தில் நினச்சாங்க, ரொம்ப யோசித்தாங்க, கவனமாக பார்த்தாங்க. அப்போ அதே மாதிரி நம்ம பிள்ளைகளையும் நம்ம நினைக்கும் திருந்துவான், பின்னாடி திருந்துவான், விவரம் வரட்டு. நம்ம சொல்கிற வார்த்தை என்னன்னா, ஐயோ பிள்ளைக்கு விவரம் இல்லை, அவள் என்ன 5வது படிக்கான், இப்போ இவனுக்கு என்ன விவரம் இருக்கும் அப்படிம்பாங்க. 5இல் விளையாதது 50இல் விளையாது. அதனால தான் அந்த வார்த்தை கரெக்டாக என்ன செய்யுது, எல்லாமே கடவுள் காரணம் இல்லாமல் ஒவ்வொரு இடத்துலையும் என்ன செய்யலை, வைக்கலை. அப்போ அந்த வயசில் நம்ம என்ன செய்ய முடியாது, வளைக்காமல் நம்ம என்ன செய்ய முடியாது, அதை திருப்ப முடியாது. அப்போ அந்த இடத்துல நம்ம அந்த பையனுடைய நிறைய உலக பிரகாரமாக பார்க்க போனால், அந்த பையன் 5 முடிச்சுட்டு 6 போகும்போது நிறைய தவறான பழக்கங்கள் பழகிறதும் அந்த வயசில் தான், நல்ல பழக்கங்கள் பழகிறதும் அந்த வயசில் தான். அப்போ அந்த வயசில் நம்ம பிள்ளைகளை ரொம்ப கவனமாக பார்த்து, அந்த பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகும்போதும் வரும்போதும் வீட்டுக்கு வரும்போதும் பாருங்கள், ஸ்கூலில் என்ன பார்க்குதோ ஒரு சில தவறான காரியங்கள் ரோட்டில் இப்படியெல்லாம் பார்த்துச்சின்னு சொன்னால் அதே கண்ணோட்டத்தில் தான் வீட்டுக்குள்ளே அது வரும். அப்போ அந்த வீட்டுக்குள்ளே வரும்போது தாய் தகப்பை ரொம்ப கவனமாக நம்ம இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த பிள்ளைகளுடைய நிலைமை என்ன செய்ய தெரியுமா, மாறும். இங்கே சரியாக இருந்து வெளியில் அந்த பிள்ளைங்க தவறாக பார்த்துச்சுனாலும் அங்கேயும் போய் பிரச்சனை தான். என்னடா நம்ம வீடு நம்ம குடும்பம் இப்படி இருக்குது, ஆனால் வெளியில் போனால் இவங்க குடும்பம் இப்படி இருக்கு, இப்படி அந்த பிள்ளைகளுக்கு குழப்பம் வர வேண்டிய நாள் அதுதான். ஆனால் இயேசுநாதர் அந்த வயசில் என்ன செஞ்சிடறாரு, ஏன்னா அவர் பரிசுத்தர், அதனால் அவர் அந்த வயசில் தான் தேவ சிந்தனையில் தேவ ஞானத்தில் மிக அருமையாக வளர்க்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அதனால் நம்ம என்ன செய்யணும், இந்த அதிகாரத்தில் நம்ம வாசித்தது போல் தொலைக்க வேண்டிய இடத்துல தொலைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் மறுபடியும் கண்டடைகிறது என்னது, கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ எந்த இடத்துல நம்ம எதை தொலைக்கக்கூடாதோ அந்த இடத்துல ரொம்ப கவனமாக நம்ம ஆண்டவரை நம்முடைய வாழ்க்கையில் சரியான இடத்துல நம்ம வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்ய மாட்டோம், தொலைக்க மாட்டோம். அப்படியே தொலைச்சிட்டாலும், ஏன்னா தொலைக்க வேண்டிய சூழ்நிலை எல்லாருக்குமே வரும். பண்டிகை காலம்னு சொன்னால் ஒரு கூட்டம், அது ஒரு சரியான ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு பக்குவமான ஒரு இடம் அது. ஏன்னு கேட்டால் நம்ம நின்ன இடத்துல நமக்கே நிற்க முடியாது, சில கூட்டம் நிறைய இருக்கும்போது என்ன செய்வாங்க, நம்மளை தள்ளிக்கிட்டே போவாங்க. இப்படிப்பட்ட ஒரு கட்டம்லாம் இருக்கும்போது அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும், ரொம்ப ஞானமாக ரொம்ப கவனமாக நம்ம பிள்ளைகளை வளர்த்தா மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும், வளர்க்க முடியும். நம்ம நினைக்கலாம் இப்போ 5 வயசுக்கு 5 படிக்கிற பையன் நம்மகிட்ட இல்லை, 5வது படிக்கிற பிள்ளை நம்மகிட்ட இல்லை அப்படி சொல்லி, அப்படி கிடையாது. நமக்கு தெரிஞ்சவங்க நம்ம குடும்பத்தில் யார் இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம், சொல்லிக் கொடுக்கலாம். இது ஒரு சின்ன ஆலோசனையா, எப்படின்னா இந்த பையனை சரியான வளர்ப்பு 17 வயசில் கிடையாது, 5 படித்து 6ஆம் வகுப்பு போகும்போது இவனை நம்ம என்ன செய்யணும், ரொம்ப கண்ட்ரோலாக அனுதினமும் அந்த குடும்ப ஜெபத்தில். அதனால தான் ஆண்டவர் தெளிவாக சொன்னார், குடும்ப ஜெபத்தில் நீ வச்சு அந்த பிள்ளைகளை கொண்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் என்ன செய்ய முடியும், சரியான பாதையில் கொண்டு போக முடியும் அப்படின்னு ஒரே ஒரு சின்ன சாட்சி சொல்லி முடிச்சு. ஏன்னா அது சொல்லும்போது கரெக்டாக ஞாபகத்துக்கு வருது. அது எப்படின்னா, அதே மாதிரி 5வது படித்து அந்த 5ஆவதோ 4ஆவதோ இப்படி படிக்கிற ஒரு காலகட்டத்தில், இல்லை 5வது 4வது இல்லை, சாரி 5 வயசில், சரி 5 வயசில் ஒரு பண்டிகை வருது எங்கள் ஊரில். நாங்கள் இருந்த ஊர் மெஞ்ஞானபுரம், நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்போ இந்த சிஎஸ்ஐ கோயிலில் ஒரு பெரிய பண்டிகை நடத்துவாங்க. அதான் இப்போ இதிலெல்லாம் வருது, யூடியூப்லலாம் நிறைய சாப்பாடு செய்வாங்க, அசனம் வைப்பாங்க, இப்படி ஒரு பெரிய பண்டிகை, நிறைய கடை வரும். அப்போ நம்ம நாங்கள் அந்த ஊரில் குடியிருக்கோம். ஏன்னா நாங்கள் சவுந்தரிய சர்ச்சுக்கு வரோம், நாங்கள் அந்த சர்ச்சுக்கு போக முடியாது, அப்போ அதில் போய் கலந்துக்கிடவே முடியாது. அப்போ இந்த பண்டிகை வரும்போது ஊரே அந்த கோயிலில் தான் இருக்கும், நாங்கள் மட்டும்தான் ஒரு சிலர் மட்டும்தான் வீட்டில் இருப்போம், ஏன்னா அங்கே போக முடியாமல். அப்படி வரும்போது பக்கத்து வீட்டில் எல்லாம் பண்ணுவாங்கன்னா அந்த பண்டிகைக்கு பொருள் வாங்குறதுக்காக அன்னைக்கு எல்லாரும் போவாங்க. அப்படி போகும்போது என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், ஒரு நாள், ஏன்னா நம்ம போகாமல் இருந்துக்கிட்டோம், ஏன்னா நம்ம எதுக்காக இருக்கோம்னா நமக்கு அங்கே வேலை இல்லை, நம்ம தேவையில்லைன்னு சொல்லி நம்ம இருந்துக்கிட்டோம்.
சின்ன பிள்ளைங்க இருக்காது இல்லையா? அப்போ நமக்கு இருக்கிறது ஒரே பையன். பொம்பளை பிள்ளைங்க கேட்காது, நம்ம போவேன்னு சொல்லி கேட்காது, நம்ம அனுப்பவும் மாட்டோம். அப்போ இந்த பையன் வந்து என்ன பண்ணுறான்னா, நான் பக்கத்தில் அத்தை கூட போகிறேம்மா, மாமா கூட போகிறேம்மா அப்படி சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்படி கிளம்பும்போது நானும் என்ன பண்ணிட்டேன், ரொம்ப பிள்ளைகளை கண்ட்ரோல் பண்ணி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையில் ஒரு 10 ரூபா கரெக்டாக, ஏன்னா அப்போ இதுக்கு எனக்கு அது மட்டும்தான் முடியும், கரெக்டாக ஒரு 10 ரூபா தாளை கையில் கொடுத்து, சரி போயிட்டு வா, அவங்க கூட போயிட்டு என்ன செய்யணும், எந்த இடக்கும் பண்ணாமல் எந்த சேட்டையும் பண்ணாமல் நல்ல பிள்ளையாக அவங்க கூட வந்துடணும் அப்படின்னு நம்ம சொல்லி விட்டுருப்போம். சொல்லி விட்டாச்சு. அங்கே போனால் அவங்க கூட போனவங்கெல்லாம் இவன் கூட போயிருக்கான். ஆகாஷ் நீ என்ன பண்ணு, உனக்கு என்ன வேணும்ப்பா வாங்கு, ஏன்னா அவங்க நினச்சிட்டாங்க இவங்க அம்மா பணம் கொடுத்து விட்ருக்காங்க, அவனுக்கு தேவையானது எல்லாமே அவன் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, தம்பி உனக்கு என்ன வேணும் வாங்கு வாங்கு. அப்போ இவன் சொல்லியிருக்கான், இல்லை ஆண்டி நீங்கள் வாங்குங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்குங்க, நான் வாங்குறேன். ஒவ்வொரு கடையாக போக போக அவங்க என்னெல்லாம் வாங்கணுமோ அவங்க ஒரு வண்டிக்கு வாங்கியாச்சு. ஏன்னா அந்த ஊர் பழக்கம் அதுதான், பிள்ளைகளை கூட்டிகிட்டு போனால் நல்லா நிறைய வாங்குவாங்க. எல்லாம் வாங்கியாச்சு. இவன் பின்னாடி போயிட்டே இருக்கான். எப்பன்னா கரெக்டாக அந்த ஊரில் இருக்கும்போது எல்கேஜி யூகேஜி தான், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்குள்ளே போகலை, அந்த வயசு அந்த பருவத்தில் போகும்போது, நீங்கள் வாங்குங்க ஆண்டி நான் வாங்குறேன். ஏன்னா இவன் கைக்குள்ள இருக்கிறது 10 ரூபாங்கிறது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. நான் வாங்குறேன்னு கடைசியாக வரும்போது, ஒரு கடையில் வரும்போது, நீங்கள் எல்லாம் வாங்கிட்டீங்களா, நானும் வாங்குறேன் ஆண்டி அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கான். என்னென்னா ஒரு மனுஷன் அப்படியே முந்தி வரும், நல்லா அந்த பொம்மை மாதிரி ஒரு மனுஷன் அப்படி பைக்கில் இருந்து அப்படியே ஓடுற மாதிரி ஒன்று வரும், அழகாக இருக்கும் அது பார்க்குறதுக்கு. அப்போ அது 10 ரூபா தான், இப்போ அது நிறைய 100 150 ரூபா. அந்த பொம்மையை இவன் பார்த்துட்டு, ஏன்னா இப்போ சின்ன வயசுலேயே தெரியுது நம்ம மனுஷனுடைய அவனுடைய விருப்பமான காரியம் என்னங்கிறது அதுதாங்கிறது நான் அப்போ தான் கண்டுபிடிச்சேன். அந்த வண்டி ஓட்டுறது ஏதோ ஒரு பேர் உண்டு, அந்த பொருளை வாங்கிட்டு என்ன பண்ணிட்டான், கூட வந்தால் வீட்டில் வந்து கொண்டு விடுறாங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு ஆச்சரியமாயிட்டான். எப்படின்னா, இவ்வளோ தண்டி பையன் நம்ம இதை விட பெரிய பிள்ளைகளுக்கு இவ்வளோ வாங்கிட்டு வந்துட்டோம், ஒரு பொருள் கூட அவன் ஆசைப்படவும் இல்லை, அவன் கேட்கவும் இல்லை, அதை பற்றி அவன் சிந்திக்கவே இல்லை. அந்த 10 ரூபா பைக்கை வாங்கிட்டு, அங்கிள் நான் வாங்கிட்டேன், மாமா நான் வாங்கிட்டேன், மாங்காத்த வீட்டுக்கு போனான். அப்படி ஒரு சந்தோஷமாக வந்து என்கிட்ட வந்து, அம்மா நானும் வாங்கிட்டேன், பைக்கு வாங்கிட்டேன். சரியப்பான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அப்போ அன்னையிலேருந்து அவங்க சொல்லுவாங்க, எப்படின்னா அந்த ஸ்கூலில் படித்து கொடுக்குற டீச்சரு, அந்த கூட இருக்கிறவங்க எல்லாரும், எவ்வளவு தெளிவாக உங்கள் பிள்ளைய வளர்த்துருக்கீங்க. நான் வளர்க்கலை, ஆண்டவருடைய ஞானம். என்றைக்கே இந்த ஓய்வு நாள் ஆலயத்துக்கு நான் வந்தது எப்படின்னா, ஆகாஷ் பிறந்து 30வது நாளில் தான் நான் என்ன செஞ்சேன், வந்தேன். 30வது நாள். ஆனால் சிஎஸ்சி கோல்டில் ஞானஸ்நானம் கொடுத்துட்டு தான் அங்கே வந்தேன். எங்கள் ஜெரிஷா மட்டும்தான் இங்கே வந்து ஒரிஜினலாக வந்தது, மற்ற 2 பிள்ளைக்கும் அங்கே கொடுத்துட்டு தான் அங்கே வந்தேன். அப்போ நான் வளர்க்கலை, இது வந்து யார் வளர்த்தான்னா ஆண்டவர். ஒவ்வொரு நாளும் ஓய்வு நாள் தவறாமல், குடும்ப ஜெபம் தவறாமல், இப்படியெல்லாம் போய்கிட்டு இருந்ததுனால தான் அந்த பிள்ளைக்கு என்ன செஞ்சிச்சு, அந்த ஞானம் வந்துச்சு. நான் ஒன்றுமே சொல்லி வளர்க்கலை அப்படின்னு சொல்லி அப்போ நான் யோசிப்பேன். அப்படி நம்ம பிள்ளைகள் வந்து ரொம்ப ஒரு கவனமாக, ரொம்ப ஒரு கருத்தாக அந்த நாளையிலிருந்தே இந்த வளர்த்ததுனால தான் உண்மையாலுமே இன்னைக்கு ஒரு சாட்சியாக நம்ம இருக்க முடியுது. அதே போல் மரியாள் வந்து நமக்கு இன்னைக்கு என்னது, ஒரு பெரிய ஒரு உதாரணம். பிள்ளைங்க கேட்குற பொருளெல்லாம் நம்ம நினைச்சக்கூடாது, வாங்கி கொடுக்கக்கூடாது. அதுக்கு அப்படியே சொல்லணும், நம்ம நிலைமை இதுதான்ப்பா, இப்படி தான் வாங்கணும். அப்படி ஒவ்வொன்றா நம்ம சொல்லி கொடுக்க வளரது என்ன செய்யும், அது தானாக வரும். அதனால் கடவுள் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய சாட்சியாக எங்களையும் நிறுத்தியிருக்காரு. இந்த சம்பவத்தை குறித்து, ஏன்னா எனக்கு இந்த சம்பவம் வந்து ரொம்ப பிடிக்கும். ஆரம்ப காலத்தில் இதை படிக்கும்போது நான் நினைப்பேன், நம்ம வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, ஏசப்பாவை தொலைச்சிடக்கூடாது. இதில் வந்து ஒரு மெயின் பார்ட்டி என்ன அப்படின்னா, ஏசப்பா வந்து நம்ம எந்த சூழ்நிலையிலையும் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, தொலைச்சிடவே கூடாது. எப்போதும் அவர் நம்ம இடது கையில் இல்லை, நம்ம வலது கையில் நம்ம வச்சுருக்கணும். வச்சுருந்தா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் அவர் நம்ம கூட வருவார், நம்ம பிள்ளைகளுக்கு துணையாக இருப்பார். நம்ம எல்லா காரியத்திலையும் பிள்ளைகளுக்கு தேவ ஞானத்தை அவர் அருள் செய்து நம்ம நினைச்சுவார், நம்ம குடும்பத்தை வழி நடத்துவார் அப்படின்னு இந்த சின்ன சாட்சியோடு இந்த காரியத்தை இன்னைக்கு உங்களுக்கு சொல்கிறதுக்கு தேவன் கிருபை செய்ததற்காக கோடான கோடி நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசித்து வழி நடத்துகிற எங்கள் பாசமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த ஓய்வு நாளிலும் உம்மை நோக்கி பார்க்கும்படியாக என் ஆண்டவர் நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த மாபெரும் வாக்கியத்திற்காய் உமக்கு நன்றியும் ஸ்தோத்திரத்தையும் நாங்கள் ஏறெடுக்கிறோம். கடந்த நாட்கள் முழுவதும் தேவனுடைய கரங்கள் எங்கள் மத்தியிலே காணப்பட்டது. அதற்காக இனி வருகிற ஒவ்வொரு நாட்களிலும் தேவனுடைய சமாதானங்கள், தேவனுடைய அரவணைப்பு முற்றிலுமாக எங்களை கரம்பிடித்து நடத்தும் என்று நாங்கள் விசுவாசத்தோடு இந்த ஜெபத்தை நாங்கள் நாடுகிறோம். நல்ல சத்தியத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் சிந்தித்து பார்க்கிறோம், ஒருவேளை நாங்கள் உம்மை விட்டு வேற எங்கேயாவது எங்களுடைய பாதைகளை நாங்கள் புதிதாக ஏற்படுத்தி சென்று விட்டோமோ ஆண்டவரே, ஒருவேளை நாங்கள் அப்படி உங்களை மறந்து பாதியில் நாங்கள் உம்மை விட்டுவிட்டோம் என்று சொன்னால் ஆண்டவரே, நீர் எங்களோடு இருக்கும்படியாக, நாங்கள் உம்மோடு இருக்கும்படியாக எங்களை நீர் பலப்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆண்டவரே, ஏற்ற காலத்தின்படி ஒவ்வொரு காரியங்களும் எங்களுக்கு போதிக்கப்படுகிறது. அதற்காக நன்றி அப்பா. ஒருவேளை நாங்கள் வழி தப்பி போகிறோம் என்று சொன்னால் நீர் எங்களிடத்திலே இல்லை என்பதை நாங்கள் முற்றிலுமாக உணர்கிறோம் சுவாமி. வருங்காலங்களிலே தேவனுடைய வார்த்தை என்ன என்பதையும் ஆண்டவர் என்ன கற்றுத்தர இருக்கிறார் என்பதையும் நாங்கள் அறிந்து புரிந்து கொண்டு எங்களுடைய இருக்கின்ற மீதியாக வாழ்க்கையை வாழ்வதற்கு எங்களை நீர் தகுதிப்படுத்தும்படியாய் உம்முடைய சமூகத்தில் ஒப்படைக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவர் இந்த செய்தியை கொடுத்தவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். மகளை ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. தொடர்ந்து இன்னும் பல காரியங்கள் எடுத்து செய்வதற்குண்டான ஞானத்தை தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. விசுவாச பிள்ளைகளுக்காக விசேஷமாக ஜெபிக்கிறோம். ஜெப விண்ணப்பத்தோடு மனதில் இருதயத்திலே ஆண்டவரை பல தாக்குதலோடும் ஆண்டவரை பல வாஞ்சைகளோடும் வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஏற்ற நேரத்தில் உடைய சமாதானத்தை நீர் அள்ளி கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெப விண்ணப்பங்கள் நிறைவேறாதா, என்னுடைய காரியங்கள் வருங்காலத்தில் நடக்காதா, எனக்கு இப்படி ஒரு நிலைமையா என்றெல்லாம் கேள்விகளோடு ஆண்டவரை இருதயத்திலே கடினத்தோடு வந்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ற சமாதானத்தை என் ஆண்டவர் நீர் தந்தருளும்படியாய் இயேசுவின் நாமத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த ஓய்வு நாள் எங்களுக்கு நல்லது ஒரு ஓய்வு நாள் என்பதை நாங்கள் அனுசரித்து இது எங்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு நாள் என்பதை நாங்கள் அறிந்து அதை புரிந்து கொண்டு நாங்கள் வாழ்வதற்கு இந்த ஓய்வு நாளை எங்களை பலப்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நாளை தினத்திலே காலையிலே நாங்கள் வரும்பொழுது தேவன் எங்களோடு பேசுவார், எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு ஜீவியத்திற்கு ஒரு எழுப்புதலை தருவார் என்ற நம்பிக்கையோடு கூட நாங்கள் வந்து சமாதானமாய் இந்த இடத்தை விட்டு கடந்து செல்ல கிருபை பாராட்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாவற்றுடைய பொறு பாதத்தில் வைக்கிற ஆண்டவரே, எடுத்து பயன்படுத்துங்க. நல்ல நித்திரை எங்களுக்கு தாங்க. விசுவாசத்தோடு வந்தோம், அதே விசுவாசத்தை அதிகரித்து கொண்டு நாங்கள் கடந்து செல்கிறோம் என்று நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து எங்களோடு வாரோம். உங்களுடைய பிரச்சனைத்தினால நிரப்பிடலைங்க. எங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த எங்கள் அன்பு ஆண்டவர் அருமரட்சகர் இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவலுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும்